ஹாய் ஹலோ வாட்ஸ்அப் எவ்ரிபடி, நான் உங்கள் ஃபோட்டோ ஷிரம் பேசுகிறேன். அண்ட் இன்றைக்கி நாங்கள் கவர் பண்ண போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஜேபெக் வெர்சஸ் ரோ. நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன், அப்புறம் என்ன சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம ஜேபெக் பார்த்துலாம், அதுக்கப்புறம் ரோ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டுக்கும் உரிய வித்தியாசத்தை நான் நேரடியாகவே பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அண்ட் பிடிக்காது டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கமெண்ட்ஸும் இருக்குது, ஸோ நீங்கள் கீழே போய் கமெண்ட்ஸும் போட்டுக்கலாம். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு அடுத்த வீடியோக்கு மூவ் ஆன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட இருக்கிறது ஜேபெக், ரைட்? ஜேபெக்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல். ஓகே, ஃபர்ஸ்ட் ஜேபெக்கும் ரோக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்கிறேன். ஜேபெக் வந்து ஒரு கேமரா ஒரு ஃபோட்டோ எடுத்து அது உங்களுக்காண்டியே அது எடிட் பண்ணி கூட தருதுன்னு சொல்லலாம். அது வந்து ப்ரோசஸ் பண்ணி அது அந்த கேமராவுடைய கலரையே போட்டு அதுக்குன்னு ஒரு கோடக் இருக்கும், ரைட்? ஸோ அந்த கலரை போட்டு உங்களுக்கே அது தருது. அந்த வகையில் ரோ வந்து அப்படி கிடையாது. ரோ வந்து ஒரு கொமன் கலரை செலக்ட் பண்ணி ஃபுல்லாக அந்த கொமன் கலரை அதாவது ஒரு ஃபோட்டோ எடுத்துச்சுன்னா அது ப்ரோசஸ் பண்ணாமல் அப்படியே ரோவாகவே உங்கள் கையில் தரும். ஸோ ஃபுல் டேட்டாவும் இருக்கும் அண்ட் லாட் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும், லாட் ஆஃப் கலர்ஸ் இருக்கும். நான் உங்களுக்கு அந்த கலர் டீட்டெயில்ஸுக்கு வரேன். அண்ட் அதாலேயே உங்களுக்கு ரோ வந்து எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜேபெக்கை விட அதிகமான இன்ஃபர்மேஷன்ஸோடு இருக்கிறது ரோ. ஸோ ரோ வச்சு நீங்கள் நிறைய எடிட் பண்ணிக்கலாம். இப்போ இன் டீட்டெயிலாக பார்ப்போம் ஜேபெக்னா என்னது, ரோனா என்னதுன்னு. ஆஃப்கோர்ஸ் நீங்கள் நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். நான் ரீசர்ச் பண்ணாமல் இந்த வீடியோஸ் எல்லாம் செய்கிறது கிடையாது. ஸோ நானும் ரீசர்ச் பண்ணி பார்த்துருக்கேன். அந்த வகையில் நான் மற்ற யூடியூப்ஸை விட கொஞ்சம் டைவின் பண்ணி கொஞ்சம் அக்யூரேட்டாக கொண்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு தர நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜேபெக்கு போவோம். ஜேபெக்கில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் நோஸ் இட். ஸோ ஜேபெக் வந்து நிறைய பீப்புளுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைல் ஃபார்மேட். ஆஃப்கோர்ஸ் உங்கள் ஃபோனும் அந்த ஜேபெக் ஃபைல் ஃபார்மேட்டில் தான் எடுக்குது. நீங்கள் ஜேபெக்னு சொல்லலாம், அவங்க ஜேபிஜின்னு சொல்லலாம், ஜேபிஇஜி. A few moments later. அப்படின்னு சொல்லிடுவோம். நான் மோஸ்ட் ஆஃப் த டைம் நான் சொல்கிறது ஜேபெக்னு. இது வந்து ஈஸி டு ஷேர் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிக்கலாம். நீங்கள் கேமராலேருந்து ரைட் த்ரூ நீங்கள் உங்கள் ஃபோனுக்கு அனுப்பிக்கலாம். பை யூஸிங் ப்ளூடூத் வைஃபை நீங்கள் யூஸ் பண்ணி அந்த ஆப்புக்கு உங்கள் ஃபோட்டோவை அனுப்பிக்கலாம் கேமராலேருந்து. அண்டு இது வந்து நிறைய டைம் எடுக்காது. ஒரு ஹார்ட் ட்ரைவ்லேருந்து ஒரு எஸ்டி கார்ட்லேருந்து ஒரு ஹார்ட் ட்ரைவுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா டைம் வந்து அதிகமாக எடுக்காது. வித்தின் அ செகண்ட் டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அண்டு சொன்ன போனால் இது நிறைய ஸ்பேஸும் எடுக்காது. ஜேபெக் வந்து ஒரு சின்ன ஃபைல் ஃபார்மேட். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் கேமராவே ஃபோட்டோவை ப்ரோசஸ் பண்ணி கம்ப்ரெஸ் பண்ணி அதாவது சுருக்கி உங்களுக்கு ஃபோட்டோவை தருது. ஸோ மெகா பிக்சல்ஸ்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். பட் கேமராவே எடிட் பண்ணி அதில் கலர் போட்டு தர வழி நீங்கள் எடிட் பண்ண வேண்டி இருக்காது. பட் உங்களுக்கு தேவையான லுக் அதில் கிடைக்காது, நீங்கள் எடுக்க முடியாது. ஜேபெக்கில் இவ்வளோ தான் நீங்கள் எடிட் பண்ணாலும் உங்களுக்கு தேவையான லுக் எடுக்க முடியாது. அதுக்கு நாங்கள் ரோ யூஸ் பண்ணுவோம். அண்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது கன்வெர்ட் பண்ணதில்லை, ஏன்னா இது ஆல்ரெடி ஒரு கன்வெர்டட் ஃபைல். அட் எனி ரீசன் இது கன்வெர்ட் பண்ண தேவை வராதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது ரோ. ஸோ ரோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோ வந்து மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் டோன்ட் நோ அபவுட் திஸ் ஃபைல் ஃபார்மேட்னு சொல்லிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இது கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நீங்கள் சில பேர் கேள்விப்பட்டுக்கலாம் ஆஃப்கோர்ஸ். ஆனால் ரோன்னு இன் டீட்டெயிலாக நீங்கள் என்னதுக்கு ரோ, எதுக்காக ரோ, ரோவில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கலாம். அதை நான் கிளியர் பண்ணேன் இப்போ. ஸோ ரோ வந்து ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர்ஸால் யூஸ் பண்ண போகிற ஒரு ஃபைல் ஃபார்மேட். ஸோ நிறைய ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர்ஸ் லைக் பண்ணி இந்த ஃபைல் ஃபார்மேட்டை யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இது வந்து ஒரு குட்டி டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா இது ஹியூஜ் ஃபைல் சைஸ். அதாவது 3-4 ஜேபெக் ஃபைல் எடுக்கிற இதுக்கு சமமாக இருக்கும் ஒரு ஃபைல். அதாவது ஒரு ரோ ஃபைல் வந்து 4 ஜேபெக் ஃபைலுக்கு சமம். ஸோ அவ்வளோ ஸ்பேஸ் இது எடுக்கும். குறைஞ்சது 30 to 40 MBs வரைக்கும் எடுக்கும் ஒரு ரோ ஃபைல். ஜேபெக் பார்த்தீங்கன்னா 9 to 10 or 10 to 12 வரைக்கும் போகும் மேக்ஸிமம். ஸோ அந்த ரீசனுக்காண்டியே உங்களுக்கு நிறைய எஸ்டி கார்ட்ஸ் தேவைப்படும். ஹை கேப்பபிலிட்டி ஆஃப் ஹார்ட் ட்ரைவ், அதாவது 1 TBலேருந்து 5 TB 10 TB வரைக்கும் தேவைப்படும். நீங்கள் நிறைய ஃபோட்டோ ஸ்டோரேஜ் பண்ணுறீங்கன்னா, இல்லை ஒரு கொஞ்சம் ஃபோட்டோனா 1 to 5 TB நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது. அண்ட் நீங்கள் இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் டைரெக்டாக உங்கள் கேமராலேருந்து உங்கள் ஃபோனுக்கோ சோஷியல் மீடியாவுக்கோ நீங்கள் அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா அது கன்வெர்ட் பண்ணணும் டு ஜேபெக்கு. கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் லைட் ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ண மாதிரி லைட் ரூம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சிமிலர் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் பிகினிங் சொன்ன மாதிரி ரோ வந்து லாட்ஸ் ஆஃப் டேட்டாஸ் கீப் பண்ணியிருக்கு. அதாவது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, ஜேபெக் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தால் தேவையில்லாத கழிச்சிட்டு, அதாவது தேவையில்லாத ஹைலைட்ஸ் அண்ட் ஷேடோஸ் எல்லாம் அழிச்சிட்டு அதுவே ஒரு பர்ஃபெக்டான கலராக்கி உங்களுக்கு தரும். நீங்கள் ஒரு கேமராவில் ஃபோட்டோ எடுக்கும்போது எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு தரும். பட் ரோ அப்படி கிடையாது. ரோ வந்து எதையுமே அழிக்காது, எதையுமே தேவையில்லைன்னு விடாது. எல்லா டேட்டா அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸையும் கீப் பண்ணி உங்ககிட்ட தரும். ஸோ நீங்கள் தான் அதுக்கு கண்ட்ரோல் எடுக்க போகிறீங்க. அந்த ஃபோட்டோக்கு ஃபுல் கண்ட்ரோலும் உங்கள் கையில் தான் இருக்க போகுது. அண்ட்
ரோவில் பார்த்தீங்கன்னா ஹை டைனாமிக் ரேஞ்ச் இருக்குது, ஜேபேக்கை விட அதிகமான டைனாமிக் ரேஞ்ச் இருக்குது. ரோ வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தருது, அதாவது ஷேடோவோடையும் ஹைலைட்டோடையும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்து உங்களுக்கு தருது. ரெண்டையும் பேசிக்காக ரோவில் எடுக்கும்போது என்ன செய்யும், நிறைய ஹைலைட்ஸோட ஃபோட்டோவையும் எடுத்து நிறைய ஷேடோஸோட ஃபோட்டோஸையும் எடுத்து கீப் அப் பண்ணி உங்கள்கிட்ட தருது. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் மாற்றிக்கலாம். ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, அண்டர் எக்ஸ்போஷரில் எடுத்திங்கன்னா, அதாவது இமேஜ் டார்க் ஆரம்பிச்சுன்னு சொன்னால் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணும்போது நிறைய நாய்ஸ் வரும் இமேஜில். பட் நீங்கள் யூஸ் பண்ணாமல் ஜேபேக்கில் எடுத்துகிட்டு அது யூஸ்ஃபுல் இல்லாமல் இருக்கிறத விட நாய்ஸ் வந்து வந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நாய்ஸ் தான் வருது. ஸோ இட்ஸ் நாட் அ பிக் டீல். ஸோ ரோ வச்சுருந்தா நீங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம். நீங்கள் எந்த மாதிரியான ஃபோட்டோ எடுத்தாலும் இல்லை உங்களையே பிள்ளை இருந்தாலும் அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் தாராளமாக ரிகவர் பண்ணிக்கலாம். விச் இஸ் தேர்ஸ் நோ ப்ராப்ளம். லைட் ரூமில் ஃபோட்டோ இனி அந்த சாஃப்ட்வேரில் போட்டு உங்கள் ஃபோட்டோவை நீங்கள் பழையபடி எடுத்துடலாம். நீங்கள் என்ன மாதிரி யோசிக்கிறீங்களோ அதை மாதிரி ஆக்கிடலாம். ரைட், இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப் தர இருக்கேன். நீங்கள் ஏபிஎஸ்சி சென்சர் ஃபுல் ஃப்ரேம் கேமரா யூஸ் பண்ணுறீங்க, இந்த ரெண்டில் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏபிஎஸ்சி சென்சரோட ஒரு கேமரா வச்சுருந்தீங்க, லைக் என்னோட 90D மாதிரின்னா அதோட மெகாபிக்ஸ் வந்து ஓரளவுக்கு ஓகே இருக்கும், 30 to 40 வரைக்கும் இருக்குது MB. அண்ட் நீங்கள் ஃபுல் ஃப்ரேம் யூஸ் பண்ணி USR மாதிரின்னு சொன்னால் வாவ், இட்ஸ் கோனா டேக் லாட் ஆஃப் ஸ்பேஸ். அதாவது 60 to 80 MB வரைக்கும் எடுக்கும். ஓகே, ரோட இது அப்படி தான், அதான் ஒர்க் பண்ணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏபிஎஸ்சி வந்து கொஞ்சம் க்ராப் பண்ணி எடுக்கிறதால நிறைய இன்ஃபர்மேஷன் சைட்டில் இருக்க இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வராது. பட் ஃபுல் ஃப்ரேம் நீங்கள் எடுக்கும்போது நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அதை கேப்சர் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய கலர்ஸ் கேப்சர் பண்ண வேண்டியிருக்கு. பை த வே, கலர்ஸ்ன்னு சொல்லும்போது நான் கலர்ஸுக்கு வர்றேன். கலர்ஸில் பார்த்தீங்கன்னா ஜேபேக் வந்து 8 பிட்டில் நீங்கள் ஷூட் பண்ணும்போது 16 மில்லியன் கலர்ஸ் வந்து அது எடுக்குது. அண்டு ரோவில் நீங்கள் 12 பிட்டில் எடுக்கும்போது அதோட கலர் வந்து 68 பில்லியன் வரைக்கும் சூஸ் பண்ணி எடுக்கும். அண்டு ஃபைனலி ரோ வந்து 14 பிட்டில் எடுக்கும்போது 4.3 ட்ரில்லியன் வரைக்கும் அது கலர் சூஸ் பண்ணி எடுக்கும். ஸோ 4.3 ட்ரில்லியன் கலர்ஸ் வரைக்கும் ரோவில் இருக்குது. ஸோ அதான் நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், ஜேபேக்கில் நீங்கள் எடிட் பண்ணணும்னு நினச்சா உங்களுக்கு தேவையான லுக் வராது. உங்களுக்கு லிமிட்டடாக தான் அது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தரது எடிட் பண்ணுறதுக்கு. பட் ரோவில் எடுத்திங்கன்னா நீங்கள் ஃபுல் கண்ட்ரோலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கொஞ்சம் லிஸ்ட் கொடுத்துருக்கேன், என்னென்ன கேமராஸுக்கு என்னென்ன ரோ ஃபைல் நேம்ஸ். அதாவது தனியாக ரோன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லா கேமராக்குமே ஒவ்வொரு கேமராவுக்கும் ஒவ்வொரு நேம் இருக்கும் ரோவுக்கு. இப்போ கேனோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா CR2 CR3ன்னு இருக்கும். அண்ட் நிக்கோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா NEFன்னு இருக்கும். ஸோ எல்லாத்தையும் எனக்கு வாட்சிக்கிட்டு இருக்க முடியலை, நான் இந்த சைடில் போடுறேன், பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கோப்ரோவுக்கு இருக்குது. கோப்ரோட நேம் வந்து GPR. அது கோப்ரோவோட ரோ ஃபைல் நேம் வந்து GPR. இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் ஒரு ஃப்ளைட் விண்டோட ஃபோட்டோ வரும் பாருங்கள். இது நான் இப்போ ரீசெண்டாக இந்தியா வரும்போது 2020 மார்ச்சில் வந்து அந்த டைம் எடுத்த ஒரு ஃபோட்டோ. இது வந்து நான் ஆக்சுவலாக கையில் கோப்ரோ தான் இந்த டைம் வச்சுருந்தேன். என்னோடய கேமரா வந்து ஹேண்ட் லக்கேஜுக்கு இருந்துச்சு. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னோடய மொபைலில் சார்ஜும் இல்லை. ஸோ சார்ஜில் போட்டுட்டு கையில் கோப்ரோ வச்சுருந்தாலும் சடனாக நான் பிளான் பண்ணி எடுத்தது தான் அந்த ஃபோட்டோ. அது ரோவில் எடுத்தபடியே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அது ஜேபேக்கில் அந்த ஃபோட்டோ எடுத்திருந்தேன்னா டெஃபினட்டாக அது வந்து யூஸ்லெஸ்ஸாக தான் இருந்திருக்கு. ஏன்னா ஆஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும், ஃப்ளைட்டுக்குள்ளே இருட்டாக இருக்கும், வெளியில் ஓவர் ஹைலைட்டாக. பட் நான் ரோவில் எடுத்திருந்தேன். ஸோ எனக்கு ரோல் எடுத்துன்னு வந்தபடியே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நான் கலர் மாற்றிட்டேன், ஃபுல்லாக கலர் மாற்றிட்டேன். அண்டு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த இமேஜ். நாய்ஸ் கூட அதிகமாக இல்லை அந்த ஃபோட்டோவில். உங்களுக்கு நான் ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுறது, அட் எனி ரீசன் ஜேபேக்கையும் ஆன் பண்ணுவீங்க அண்டு ரோவையும் ஆன் பண்ணுவீங்க. இந்த ரெண்டையும் எப்படி ஆன் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் கேமராவில் போய்க்குங்க, என்ன கேமரா வச்சுருந்தாலும் சரி, போய் உங்கள் கேமரா மூடை ஃபஸ்ட் சேஞ்ச் பண்ணுங்கள். கேமரா வந்து வீடியோ மோட்டில் இருந்தால் ஃபோட்டோ மோடுக்கு மாற்றுங்க. அப்போ தான் இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு அப்பியர் ஆகும். சேஞ்ச் பண்ணோன்னே மெனுவில் போய் உங்களோட ஃபர்ஸ்ட்டாக இருக்கும் ஃபைல் ஃபார்மேட்ஸ்ன்னு இருக்கும், ஃபைல் டைப்னு இருக்கும். அதில் போய் உங்களோட கேமரா டிஃபால்ட்டாகவே ஜேபேக்கில் மட்டும்தான் இருக்கும். பட் நீங்கள் என்ன செய்யணும், ஜேபேக் ப்ளஸ் ரோன்னு இருக்கும். 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும் பை த வே. ஜேபேக்னு இருக்கும் அண்ட் another ஒன் வந்து தனியாக ரோன்னு இருக்கும். தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் J+R இருக்கும், R+J, அதாவது ரோ ப்ளஸ் ஜேபேக்னு இருக்கும். அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டையும் எடுக்கிறது என்னோட மெயின் அட்வைஸ். நீங்கள் எவ்வளோ தான் மெமரி கார்டு எக்ஸ்பெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல. என்னோட இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பர்சனலாக நான் எல்லாத்துலேயுமே நான் ரோ ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ ரீசெண்டாக இந்தியா வரும்போது, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரீசெண்டாக இந்தியா வரும்போது நான் கொண்டு வந்த 3 சாமான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒன்று என்னோடய மொபைல் அண்ட் 2வது வந்து என்னோடய கோப்ரோ, 3வது வந்து என்னோடய கேமரா, மெயின் கேமரா EOSR. ஸோ EOSRல நான் ஆல்வேஸ் ரோ ஆன் பண்ணி வச்சுக்கிறது. அண்ட் ஃபோன்லேயும் கோப்ரோலையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா ரெண்டுக்குமே குட்டி மெமரி கார்டு. நான் ஆல்வேஸ் என்னோடய ஃபோனில், கோப்ரோவில், கேமராவில் 3லேயுமே நான் ரோ ஆன் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ ரோ ப்ளஸ் ஜேபேக் அட் எனி ரீசன் ரெண்டையுமே ஆன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் என்ன மாதிரியான ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறீங்களாலும் சரி, நீங்கள் ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபியாக,
வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபியா, வெட்டிங் ஃபோட்டோகிராஃபரா, எனி டைப் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி நீங்கள் சூஸ் பண்ணாலும் அதுக்கு ரோ ப்ளஸ் ஜேபெக் ஓன் பண்ணி வச்சுக்கிறது என்னோட பர்சனல் ரெக்கமெண்டேஷன். இன்கேஸ் உங்களுக்கு ரோ ஆக்சஸ் பண்ண தெரியாட்டி நீங்கள் ஜேபெக் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஜேபெக் ஓகே, நீங்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிடுங்க அண்ட் ரோ வச்சு நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இதுதான் என்னோடய பர்சனல் அட்வைஸ். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறது இதுதான். இப்போ நாங்கள் ஃபோட்டோகிராஃபர்ஸ் பற்றி பேசணும்ல, அந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் டைப் என்ன மாதிரி நீங்கள் ஃபோட்டோகிராஃபி சூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு ஸ்டில் டவுட் இருந்தால் லிங்க் இங்கே இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் அந்த வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் போயிடலாம். ஸ்க்ரீனில் போய் நான் 2 ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கேன், ஒன்று ஜேபெக் ஒன்று ரோ. உங்களுக்கு லைவாகவே நான் இப்போ உங்களுக்கு 2க்குரிய வித்தியாசத்தை காட்டுறேன். அண்ட் ரெண்டுமே 1DX Mark II எடுத்த ஃபோட்டோ, which is CR2 ஃபைல். ரோலே CR2 கேனோன் நான் சொன்னேன் இல்லையா, அந்த CR2 ஃபைலில் தான் எடுத்தது. இப்போ ஸ்க்ரீனில் போய் பார்க்கலாம். ஓகே ரைட். இப்போ எங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஜேபெக் இருக்குது, இந்த பக்கம் ஜேபெக் இருக்குது, இந்த பக்கம் ரோ இருக்குது. ஸோ ஜேபெக் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரெடி கான்ட்ராஸ்ட் இருக்கிற படம் மாதிரி இருக்குது. லைக் கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் அதிகமாக இருக்குது ரோ. ஃபர்ஸ்ட் நாங்கள் இப்போ செய்ய போகிறது ஜேபெக். இந்த படம் வந்து ஓவராக எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. ஓவர் எக்ஸ்போஸ் மீன் அந்த பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டாக இருக்கிறதால ஓவர் எக்ஸ்போஸாக இருக்குது, இல்லாட்டி ஓவர் எக்ஸ்போஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் எதுக்கும் அந்த படத்தின் எக்ஸ்போஜரை கொஞ்சம் குறைக்கிறேன். இப்போ ரோவில் போய் நாங்கள் இதை செய்ய போகிறோம். எகெயின் ரோவுக்கு வந்துட்டோம். ரைட், ரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரேடியன் கலர் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி ஒரு கிரேஷ் கலராக இருக்குது, விச் மீன்ஸ் கான்ட்ராஸ்ட் குறைவாக இருக்குது. அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், எக்ஸ்போஜரை ஃபஸ்ட்டு குறைக்க போகிறோம். கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இந்த ஓல்டு ரோவோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் இல்லை, லாட் பெட்டராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தேவை உங்களுக்கு மாதிரி ஏற்ற கலர் நீங்கள் எடுக்கணும்னா நீங்கள் டெஃபினட்டாக ரோல் எடுக்கணும். இப்போ 2 ஃபோட்டோக்கும் கம்பேரிஷனை பார்க்கலாம். பழையபடி வந்தாச்சு, நம்ம 2 கம்பேரிஷன் வந்துட்டோம் எடிட் பண்ணி முடிச்சோன்னே. ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜேபெக் அண்ட் ரைட் சைடில் இருக்கிறது ரோ. இதில் உங்களுக்கு 2ல் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து ஜேபெக்கை வந்து ஏன்னு மென்ஷன் பண்ணுறேன் அண்ட் ரோவை வந்து பின்னு மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட் நாங்கள் ஜூம் பண்ணி பார்க்கணும்ல, அப்போ தான் டீட்டெயில் நம்மளுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக கிடைக்கும். ஸோ ஃபோட்டோகிராஃபராக நாங்கள் செஞ்சு தான் ஆகணும் நம்ம கடமையாக. ஸோ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஒயிட் பேலன்ஸ் கொஞ்சம் லிட்டில் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. ஒரு டிண்ட் கலர் கொடுக்குது, அதாவது டிண்ட் க்ரீனிஷ் கலர் கொடுக்குற மாதிரி இருக்குது. இது வந்து பர்ஃபெக்ட் ஒயிட் பேலன்ஸ்னு நினைக்கிறேன். ஓகே, இஸ் பர்ஃபெக்ட் ஒயிட் பேலன்ஸ். கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா 2க்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ரோவில் கொஞ்சம் கலர் டீட்டெயில்ஸ் இருக்குது, பட் இதில் கலர் கொஞ்சம் லூஸ் ஆகுது. ரைட், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டேபிள்ட அதாவது இந்த கிஃப்ட்டு பாட்டமோட சேர்த்து இந்த டேபிள்ட கலர் வந்து கொஞ்சம் ஹாஷாக இருக்குது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் ஹாஷாக இருக்குது. பட் இந்த ரோ ஃபோட்டோவில் ஹாஷ் இல்லாமல் இருக்குது, லைக் ஸ்மூத்தாக இருக்குது. அவ்வளோதான். நீங்கள் இன் டீட்டெயிலாக பார்க்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு தெரியும். பட் மற்றவங்க யாரும் பார்க்கும்போது இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஜேபெக்கில் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது. இந்த ஜேபெக்கில் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு ப்ளூவிஷ் கலர் கொடுக்குது 2 சைட்லையும். அண்ட் சென்டரில் ஓவர் எக்ஸ்போஸ்டாக இருக்குது, லைக் லாட் ஆஃப் ஒயிட் வருது இந்த மிடில். பட் இதில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே சிமிலர் கலராக இருக்குது. சிமிலர்னு தான் சொல்லணும், சேம் கலர்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் கிரேஷ் இருக்குது கார்னரில். பட் சென்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் கலர் கொஞ்சம் வேரியண்ட் ஆகுது. ஆஃப்கோர்ஸ் ரோ வந்து இப்படி தான் நல்ல ஃபோட்டோஸ் தான் தர முயற்சி செய்யும். ஏன்னு சொன்னால் அதில் 68 பில்லியன் கலர்ஸ் இருக்குது. அண்ட் ஜேபெக்கும் அதால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணும், ஏன்னா அதில் 16 மில்லியன் கலர்ஸ் தான் இருக்குது. லைட் ரூம் அப்போ தான் அதை ரெக்கக்னைஸ் பண்ணும். அண்ட் ஓகே, லைட் ரூமுக்கு தெரியும் இது ரோ. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோஸுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த அதர் சைட் ஜேபெக் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்லி 16 மில்லியன் கலர்ஸ் தான் இருக்குது. ஸோ லைட் ரூமால் எந்த மாதிரி கலர்ஸ் வந்து இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்னு ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது. ரோவில் நீங்கள் எவ்வளோ தான் ஓவர் ஒர்க் பண்ணாலும் ஃபோட்டோ வந்து டேமேஜ் ஆகிற பர்சன்டேஜ் வந்து குறைவாக தான் இருக்கும். பட் ஜேபெக்கில் நீங்கள் எவ்வளோ தான் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் அந்த ஃபோட்டோ வந்து டேமேஜ் ஆக தான் பார்க்க இல்லையா, அது வந்து பர்ஃபெக்டான உங்களுக்கு தேவையான லுக்கு தராது. ஸோ என்னோடய பர்சனல் ரெக்கமெண்டேஷன் நான் சொன்ன மாதிரி 2யுமே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதை என்ன மாதிரி சிச்சுவேஷன்ஸுக்கு என்ன மாதிரி யூஸுக்கு தேவையானதை பொறுத்து நீங்கள் 2 ஃபோட்டோ யூஸ் பண்ணிக்கலாம். வீக் தான் லாட் ஆஃப் ரீசர்ச் ஃபார் திஸ். இந்த வீடியோக்கு நிறைய ரீசர்ச் பண்ணியிருக்கேன் அண்ட் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். ஆஃப்கோர்ஸ் நான் வீடியோஸ் பார்க்காம எதுவுமே செய்ய மாட்டேன். அண்ட் ஸோ அதுக்காக நான் உண்மையோடு தான் சொல்கிறேன், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். That's it for today. Bye-bye.